அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரேஷன் கடை பருப்பு வடை. செம்ம சூப்பரான டேஸ்ட்ல முறுமுறுன்னு ஈஸியான மெத்தட்ல செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கப்பு பருப்பு ஊற வச்சிட்டேன் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2, பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை. நம்ம மிக்ஸி ஜாரில் ஊற வச்ச பருப்பு போட்டு வரமிளகாய் 3 போட்டு பூண்டு இஞ்சி ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, அரைச்ச பேஸ்டில் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ண போகிறோம். நல்லா மொறு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்க டேஸ்ட்டும். ரேஷன் கடை பருப்பு வடை ரெடி. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.